இப்ப எங்க நிக்கிறோம்னா நம்ம பெஞ்சில கார் வாஷ் பண்ண வந்திருக்கிறோம். நீங்க கார் வாஷ் பண்ணணும்னா நீங்களாவே கார் வாஷ் பண்ண முடியும், இல்லாட்டி உங்களுக்கா யாரும் பண்ணி தரவும் இடம் இருக்கு. நான் பண்ண பிறகு நாங்க சவுசா கார் வாஷ் பண்ணுவோம். இதான் கார் வாஷ் பண்ற இடம். இதுல மிஷின் இருக்கு. தேவையான செலக்ட் பண்ணிட்டு இந்த மிஷின்ல நீங்க 5 யூரோக்கு 5 ஜெட்டன் வாங்க முடியும். நமக்கு இந்த கார் வாஷ் பண்ணுறதுக்கு 4 ஜெட்டன் முடிஞ்சிச்சு. எனக்கு இந்த உள்ளுக்கு உள்ள இன்டீரியரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஜெட்டன், 5 ஜெட்டன் 5 யூரோக்கு காரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதே நீங்கள் யார்ட்டையும் க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா 15 யூரோலேருந்து 20 யூரோ கிட்ட முடியும்.